ஹாய் ஹலோ வெல்கம் டு த சேனல். நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க சாப்பிட மாட்டுறாங்க, ரொம்பவே அடம் பண்ணுறாங்க, இல்லை ஃபோன் கொடுத்தா தான் சாப்பிட்றாங்க, அதுவுமே சாப்பிட்றதில்ல, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாலே வேணான்ட்டு ஓடுறாங்க. அதாவது நான் சொல்கிறது 1 இயருக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா, உங்கள் குழந்தைங்களை எப்படி கொஞ்சம் ஈஸியாக சாப்பிட வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது குழந்தைங்க மேக்ஸிமம் ஒரு 6 மாதம் 7 மாதம் அந்த ஸ்டேஜ், ஏன் ஒரு 9 to 10 months வரைக்கும் கூட நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. நம்ம ஊட்டினோம் அப்படின்னா அழகாக வாயில் நம்ம வாய்க்கிட்ட ஸ்பூனோ கையோ எடுத்துகிட்டு போனோம்னாலே நல்லா அவங்களுக்கு அது வாயில் நம்ம ஒரு விரலை வைக்க போனோன்னா கூட அவங்க வாயை திறந்து ஆண்டு காட்டுவாங்க. அந்த மாதிரி நம்ம எந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போனோன்னா கூட அவங்க வாயில் வாங்கிப்பாங்க. ப்ளஸ் வாயில் அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு உள்ளே மெண்டு விழுங்கணும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இப்போனா 9 மாதம் 10 மாதம் வரைக்கும் அவங்களுக்கு நல்லா தெரியும். இது நம்ம வாய்க்கிட்ட ஏதோ ஒன்று வைக்கிறாங்க, நம்ம சாப்பாடுன்னு இல்லை, ஏதோ ஒரு பேப்பரை ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போனால் கூட அதை அவங்க அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்டேஜில் குழந்தைங்க நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. எப்போ சாப்பிட அடம் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 months கம்ப்ளீட் ஆகுது. அதுக்கப்புறம் தான் சுத்தமாக அவங்களுக்கு சாப்பாட்டு மேலே இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அடம் பிடிப்பாங்க. சாப்பிட்றதுக்கு நம்ம சாப்பாடை எடுத்துகிட்டு போகணும் வாய்க்கிட்ட அப்படின்னா தலையை திருப்பிக்குவாங்க. அப்படி இல்லைன்னா வாங்கி வாயில் வச்சுட்டு அதை எவ்வளோத்தெல்லாம் விழுங்குறதுக்கு எவ்வளோ டிலே பண்ணலாமோ அதே அளவுக்கு டிலே பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் அவங்க 11 months மேலே தான் பண்ணுவாங்க. எதனால் அவங்க அப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போது அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, நம்ம அதை சாப்பிட வேணாம். அப்போ அவங்க அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு ரியாக்ஷன் பண்ண கற்றுக்குவாங்க. இது வரைக்கும் வாய்க்கிட்ட கை கொண்டு போனாலே அவங்களுக்கு வாயை திறக்கணுன்ட்டு இருந்தவங்க இதுக்கப்புறம் அடம் பிடிக்க கற்றுப்பாங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு அடம் பிடிக்கிறதே அவங்க சாப்பாட்டில் தான். ஃபஸ்ட் டைமாக 11 monthsலேருந்து அவங்க கரெக்டாக அதை பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு விளையாட்டு மாதிரி. சில நேரம் அவங்களுக்கு அந்த பசியை நம்ம சாப்பிட்டா தான் சரியாகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அளவுக்கு அவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனாலேயே அவங்க அப்படி பண்ணுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரு ஸ்டேஜில் ஒரு 1 இயருக்கு மேலே ஆகுது, நம்ம ஃபோன் கொடுத்து சாப்பாடு ஊட்டுறோம் அப்படின்னா ஒவ்வொரு டைமாக அவங்க ஃபோனுக்காக மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இப்போ என் பாப்பா மாதிரி அவளுக்கு சாப்பிட்றா, அந்த ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் சாப்பிட மாட்டா, பசிக்கெல்லாம் சாப்பிட மாட்டா. ஃபோன் கொடுக்குறாங்க, சாப்பிட்ற டைம் ஃபோன் கொடுக்குறாங்க, ஸோ நம்ம சாப்பிட்ணும். அந்த மாதிரி இந்த மாதிரி குழந்தைங்க அடம் பிடிக்கிறாங்க அப்படிங்கக்குள்ளே ஒரு வயசு 1.25 வயசு வரைக்கும் கூட ஓகே அடம் பண்ணுறாங்க, அப்பப்போ தான் சாப்பிட்றாங்க அப்படின்னா ஓரளவுக்கு அவங்களோட க்ரோத் பீரியடில் அவங்களையும் மீறி நல்லா அவங்க சாப்பிட்ருவாங்க. மந்தில் ஒரு 10 days கிட்ட, அதாவது 4 months 6 months இந்த மாதிரி அந்த மந்தில் ஒரு 10 days கிட்ட அவங்களுக்கு க்ரோத் பீரியட் இருக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி அந்த டைமில் அவங்க நல்லாவே சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, ஸோ வளர்ந்துக்குவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, முன்னாடி நம்ம ஒரு 6 மாதம் 7 மாதம் அந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பவுல் கிட்ட எதுனா கேரட் பியூரியோ ஏதோ ஒரு பவுல் கொடுக்குறோம் அப்படின்னா அப்போதைக்கு நம்ம அவங்களுக்கு அடம் பண்ண தெரியாது, ரியாக்ஷன் காட்ட தெரியாது. நம்ம எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு போதும்னு வர்றப்போ போதும்னு சொல்ல தெரியாது, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு திரும்ப வாமிட் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் அந்த ஸ்டேஜில் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு பசிச்சா மட்டும்தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதுவும் அவங்களுக்கு எவ்வளோத்துக்கு வயிறுக்கு ஃபில்லாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் சாப்பிடுவாங்க. நம்ம என்ன நினச்சிக்குவோம், 8 மாதமாக இருக்கும்போதே என் குழந்தை இவ்வளோ சாப்பிட்டுச்சு, இப்போ 1.25 வயசு ஆகுது, ஒரு 1/2 bowl தான் சாப்பிட்றாங்க அப்படின்னாங்கன்னா இப்போ அவங்க சாப்பிட்றதில்ல, கம்மியாக சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர்கிட்ட காட்டுவோம். அது அப்படி கிடையவே கிடையாது. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க, இப்போ போதுங்கிற அளவுக்கு சாப்பிடுவாங்க. அதுலேயே அவங்க வளர்ந்துருப்பாங்க. நீங்கள் உடனே குழந்தைங்க சாப்பிடல அப்படின்னா உடனே கவலைப்பட்டு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போவேன். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், மந்தில் ஏதோ ஒரு வாரம் மட்டும் நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா எதுவுமே ப்ராப்ளம் இல்லை, விட்டுருங்க. ப்ளஸ் ஃபோன் பார்த்தா தான் சாப்பிட்றாங்க அப்படின்னு இருக்கிற குழந்தைங்கள மேக்ஸிமம் என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்களுக்கு செல்ஃபாக சாப்பிட்றதுக்கு சொல்லி கொடுங்க. இப்போ நான் பாப்பா ஃபோன் பார்த்தா தான் சாப்பிட்றா, இப்போயுமே அப்படி தான் பண்ணுறா. நான் இப்பப்போ இடையில அவளுக்கு சில நேரம் ஒரு 9 மணிக்கு ஊட்டணும் காலையில் அப்படின்னா அவளுக்கு சாப்பிட மாட்டா. அவள் 11 மணிக்கு அவளாவே என்கிட்ட சாப்பாடு வேணும் அம்மா பசிக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாள். அப்போ நான் என்ன பண்ணுவேன், ஃபிங்கர் ஃபுட் மாதிரி இட்லியை ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவளுக்கு அழகாக கையில் எடுத்து அப்போ சாப்பிட்டுக்குவான். இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கிற டைமில் ஓரளவுக்கு நீங்கள் அவங்கள சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். எப்போ பசின்னு கேட்குறாங்களோ அந்த டைமில் அவங்கள செல்ஃபாக சாப்பிட்றதுக்கு விட்டுருங்க. அப்படி விட்டிங்கனாலே ஓரளவுக்கு அடம் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்களுக்கு பசியே இருக்காது. எதனால் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓவராக ஸ்வீட் சாப்பிடுவாங்க, சாக்லேட் சாப்பிடுவாங்க, ஸோ வயிற்றில் குடலில் புழு இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு பசி இருக்காது. பசி இல்லைன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ கரெக்டாக ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம் குழந்தைங்களுக்கு பூச்சி மாத்திரை கரெக்டாக
இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு பூச்சி மாத்திரை எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு பசிக்குது அப்படிங்கிறப்போ நல்லா நம்மள்ட்ட வந்து சாப்பாடு கேட்பாங்க. அப்படி இல்லை நம்ம ஊட்டுறோன்னாலும் நல்லா வாயை திறந்து அவங்க வாங்கிப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் திரும்ப உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.